ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ப்ரோ கேமிங். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் பார்த்திங்கன்னா, ஒரு சேலஞ்சு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன சேலஞ்சுலாம் கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி போவாங்க, என்னடா ஒரு சேலஞ்சுன்றானேன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கன் ஃபுல் சேலஞ்ச் அதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு என்ன கன்று கிடைக்குது? 2 கன்று. அந்த 2 கன்று வச்சு தான் மேட்ச் முடிகிற வரைக்கும் அந்த கன்று வச்சு தான் விளையாட போகிறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இது மெயின் லைவ் வாய்ஸ் மேட்ச். அப்படியே இது முன்னாடி ரெக்கார்ட் பண்ணி வச்சு பேசுகிற மேட்ச் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே அது கேம் விளையாடுங்கிறப்ப இந்த பக்கம் நான் வாய்ஸ் கொடுத்துன்னு இருப்பேன். இப்போ நம்ம பக்கத்து ஊரான பீக்கில் இறங்குறோம். பீக்கில் எப்போ இறங்கினாலும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பால்கனி வீட்டில் இறங்குங்க. இந்த ஃப்ரீ ஹவுஸில் மட்டும் இறங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எந்த பக்கம் இந்த எனிமி அடிப்பானே தெரியாது. ஃபஸ்ட்டு சூப்பர், நம்மளுக்கு பிடிச்ச கண்ணான் MP5 ஃபஸ்ட்டு கிடச்சிருக்கு. ரெண்டாவது பேராஃபில். இந்த மேட்ச் நம்ம MP5 பேராஃபில் வச்சு மட்டும்தான் அடிக்கணும். இங்கே எனிமி ஷூட் பண்ணுறான், ஆனால் அது வெளியே கவர்லேருந்து வெளியே வர மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே வந்தான்னா அவன் கதை முடிஞ்சிருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. நீங்கள் பண்ணுற ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபரும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல யாரோ ஒரு எனிமி ஓடுற மாதிரி தெரியுது. ஓகே 4x சொன்ன மாதிரி பாருங்கள். கேம் முன்ன மாதிரி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னோட இப்போ ரொம்ப பக் ஆகிட்டு இருக்குது. எனிமிக்கு எவ்வளோ அடிக்கிறான் இன்னும் சாவலை பாருங்கள். 40. ஆனால் நிச்சயமாக எனக்கு சுத்தமாக பேராஃபில்ல யூஸ் பண்ணதுக்கே வராது. ஏனோ தான் நந்தாச்சு எல்லாம் சேர்த்து போயிட்டான். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாரோ அவன் டீம்மேட் ரிவைவ் பண்ணின்னு இருக்கான். ஐயோ கண்ணு மாறிச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீட்டில் எனிமி இருந்தாங்க. இப்போ பார்த்தேன் ஒருத்தன் அடித்து நாக் பண்ணிவிட்டேன். இன்னொருத்தன் போகிறான் ரிவைவ் பண்ணத்துக்கு. விடக்கூடாது, நம்ம கில்லு ஃபஸ்ட்டு செக்யூர் பண்ணோம். இங்கே ஒருத்தர் இருந்து என்ன அடிக்கிறான். அடி சரியான ஹெல்த்தை குறைச்சி விட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இவன் பாவம் யாரோ நம்மள்ட்ட செத்து போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் ஒருத்தன் நாக் பண்ணி வச்சுருந்தான். டீம்மேட்டு போய் ரிவைவ் பண்ணிட்டான். அந்த டவரில் இருக்கிறாங்க. ஓடு இப்போ அவன் டீம்மேட் ரிவைவ் பண்ணனா கீழே இருந்து தான் போகணும். எப்படி போகிறான்னு தான் பார்க்கலாமே. போடு ஷர்ட். சரியான டேமேஜ் ஆகின்னு தப்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன் எங்கே போனாலும் தெத்தி ஓடாண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாருன்னா ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஐயோ சரி, நான் பண்ண சின்ன ஒரு மிஸ்டேக்கால் நான் சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.